வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி நகருக்கு வாருங்கள். சிவல்புரி சிங்காரம் அவர்கள் பாட்டிற்கு கண்ணன் பாடியது. சிறுவாபுரி நகருக்கு வந்து வாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். சிறுவாபுரி நகருக்கு வந்து வாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். இருகரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள், இருகரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள். இனி ஏராளமான செல்வம் குவியும் வாருங்கள். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். வள்ளிக்கு வாய்த்தபடி மேலனல்லவா, வண்ணமயில் மீதில் வரும் அழகனல்லவா, அவன் வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா, வரங்கொடுக்கும் தெய்வங்களின் தலைவனல்லவா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு வெகு விரைவில் பலன் கொடுக்கும் வேலன் அல்லவா, என்றும் பாடுபட்டு பலனில்லை என்றிருப்போர்க்கு பணமழையில் நனைய வைக்கும் பாலன் அல்லவா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். 6 படை வீட்டோடு இதனை சேருங்கள், அடுத்த ஒரு படை வீடாய் இதனை காணுங்கள். நாம் 100 கேட்டால் 1000 அவன் வழங்குவான், நோக்குமிடம் எத்தனையும் செழிப்பமாக்குவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து வாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். சிவல்புரியார் கவிதைக்கு கண்ணன் பாடுவோம், செந்தில் வேலன் சந்நிதியில் ஒன்று கூடுவோம். வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம், நாம் வாழ்க்கையினில் சாதனையை நிகழ்த்தி காட்டுவோம். சிறுவாபுரி நகருக்கு வந்து வாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். வள்ளிகரம் பிடித்ததினால் வள்ளலானவன், வளர்ச்சி பெற்ற வழிகாட்டும் உள்ளம் பெற்றவன். சொல்லும் சொல்லை வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான், அவன் துணையாக நமக்கு இருந்து வெற்றி கூட்டுவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து வாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்கும் இடம் என்னவென்று நானும் சொல்லவாம். சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன். சிறுவாபுரி நகருக்கு வந்து வாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். இருகரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள், இனி ஏராளமான செல்வம் குவியும் வாருங்கள். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவி குளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள்.